தேங்காய் பருப்பி கேட்ட ஃப்ரெண்டுக்காக. அவ்வளோதானே, செஞ்சுடுவோம். தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் நெய் அல்லது ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். சூடாக இருந்தமே துருவி வச்சிருந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டிகிட்டே இருங்க. 2 ஏலக்காய் வெடித்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸி செய்கிறது. ஒரு தட்டில் ஆயில் தடவிட்டு ரெடி பண்ணி வச்சிருந்த தேங்காய் பருப்பு பிளேட்டில் போட்டு கட் பண்ணிக்கலாம். வாங்க சாப்பிடலாம். நெக்ஸ்ட் என்ன ரெசிபி செய்யலாம் கமெண்ட் பண்ணுங்கள்.